Hi guys, welcome to GK Boards Breed channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கைஸ், ஃபின்ச்சஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீட் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. ஸோ அதனால தான் பிகினர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபின்ச்சஸை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. வேறு எந்த பர்சன் செலக்ட் பண்ணுவாங்க, ஃபஸ்ட்டு ஃபின்ச்சஸ் தான் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ ஒன்றும் இல்லை, இந்த ஃபின்ச்சஸ்க்கு வந்து நீங்கள் தேவையானது கரெக்டாக ப்ரொவைட் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் ஃபின்ச்சஸ் வந்து ரொம்ப வந்து ஈஸியாக ப்ரீட் ஆகும். ஸோ நம்ம இப்போ ஃபின்ச்சஸ் வந்து எப்படி ஈஸியாக ப்ரீட் பண்ணுறது அப்படின்னு லைன் பை லைனாக ஈஸி வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கேஜ் சைஸ், அப்புறம் கேஜ் செட்டப். ஸோ நீங்கள் ஒரு பேர் ஃபின்ச்சஸ் வளர்க்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கான கேஜ் சைஸ் வந்து குறைஞ்சது 10x15x15 இன்ச்சஸ் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ அப்படி இல்லாமல் நீங்கள் வந்து நிறைய பேர்ஸ் வந்து ஒரே கேஜில் வளர்க்க போகிறீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கேஜ் பெருசாக செஞ்சுக்கோங்க. கூடவே அந்த கேஜ் வைக்கக்கூடிய இடம் வந்து ரொம்ப சன்லைட் படாத மாதிரியும் மழை தண்ணி படாத மாதிரியும் வைங்க. முக்கியமாக ப்ரிடேட்டர்ஸ், பூனை, எலி, எறும்பு இதுங்க வந்து கிட்ட வராத மாதிரி பார்த்துங்க கேஜ் கிட்ட. ஸோ இதுங்க வந்துச்சு அப்படின்னா ப்ரீடிங் ப்ராசஸ் வந்து நடக்காமல் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அடுத்தது வந்து பேரிங் என்னென்னா மேல் அண்டு ஃபீமேல் வந்து கரெக்டாக வந்து சூஸ் பண்ணி வாங்கணும். நீங்கள் நார்மல் கிரே கலர் ஃபின்ச்சஸ் வாங்குறீங்க அப்படின்னா ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை. பட் ஃபின்ச்சஸ் ஒயிட் கலர் ஃபின்ச்சஸ் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பார்த்து வாங்க. ஏன்னா சில பேர் வந்து அந்த ஷாப்பில் அதை விற்கிறவங்க வந்து 2 மேல் இல்லை 2 ஃபீமேல் கொடுத்துருவாங்க. நீங்கள் அதை எடுத்துகிட்டு வந்து பேர் பண்ணிவிட்டு அது ப்ரீட் ஆக மாட்டேங்குது, எக் வைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த ஒயிட் கலர் ஃபின்ச்சஸில் மேல் அண்டு ஃபீமேல் எப்படி செலக்ட் பண்ணணும் அப்படின்னு நான் சில டிப்ஸ் தரேன், அதை ஃபாலோ பண்ணுங்கள். எப்போவுமே ஒயிட் ஃபின்ச்சஸில் மேல் போர்டுக்கு வந்து மூக்கு, அந்த பீக்கு வந்து திக் ரெட் கலர் சிவப்பு நிறத்தில் இருக்கும். அதே ஃபீமேல் போர்டுக்கு வந்து அந்த மூக்கு வந்து லைட் ஆரஞ்சு கலரில் இருக்கும். ஸோ இதை வச்சு நீங்கள் மேல் அண்ட் ஃபீமேல் கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி வாங்கி பேர் பண்ணுங்கள். அடுத்தது வந்து ஃபுட்ஸ், உணவுகள். ஃபின்ச்சஸ்லாம் வந்து விரும்பி சாப்பிடக்கூடியது என்னென்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா வெறும் தெனை, கொத்தமல்லி மட்டும்தான். ஸோ நீங்கள் வந்து பெருசாக வேறு எதுவும் அது வந்து சாப்பிடாது. ஸோ அதனால் நீங்கள் டெய்லியும் வந்து தெனை, கொத்தமல்லி மட்டும் கொடுத்தாலே போதும். ஸோ நம்ம இப்போ பார்த்ததெல்லாம் வந்து உங்கள் ஃபின்ச்சஸ்க்கு நீங்கள் டெய்லி பண்ணக்கூடிய விஷயங்கள். ஆனால் உங்கள் ஃபின்ச்சஸ் எக் வைக்கணும் அப்படின்னா முக்கியமாக பண்ண வேண்டிய சில டிப்ஸ் இருக்குது. அதில் என்னென்னா கேஜில் வந்து பாட்டு கொஞ்சம் நிறைய ஃபிக்ஸ் பண்ணி வைங்க. இப்போ ஒரு பேர் இருந்துருச்சு அப்படின்னா ஒரு 3 பானையாச்சும் கேஜில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வைங்க. ஏன்னா ஃபின்ச்சஸ்லாம் வந்து ஃபின்ச்சஸ்னே இல்லை, நிறைய போட்ஸ், அந்த போட்ஸ்லாம் வந்து எந்த பானை வந்து பிடிச்சிருக்கோ அங்கே தான் வந்து எக்கி வைக்கும். ஸோ அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வந்து பானை ஃபிக்ஸ் பண்ணுறது வந்து ரொம்பவே பெட்டராக இருக்கும் உங்கள் ஈஸியாக ப்ரீட் ஆகிறதுக்கு. அதுக்கப்புறம் கேஜில் கண்டிப்பாக கட்டில் ஃபிஷ் போன் வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஸோ அப்படி கட்டில் ஃபிஷ் போன் வந்து கிடைக்காதவங்க கோலம் கட்டி கூட வைங்க. ஏன்னா போட்ஸ்க்கு கால்சியம் சப்ளிமெண்ட்ஸ் இருந்தால் தான் அது எக் வைக்கும். அப்புறம் வீக்லி ஒன்ஸ் எக் ஃபுட் கொடுங்க. அண்ட் லாஸ்ட்டாக வாட்டர் வந்து டெய்லி சேஞ்ச் பண்ணிகிட்டே இருங்க. அவ்வளோதான் கைஸ், நம்ம இப்போ பார்த்ததெல்லாம் நீங்கள் லைன் பை லைனாக பர்ஃபெக்டாக பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக உங்கள் ஃபின்ச்சஸ் வந்து கண்டிப்பாக வந்து ப்ரீட் ஆகும். ஓகே கைஸ், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்மளை வந்து இன்ஸ்டாகிராம் ஐடியில் வந்து ஃபாலோ பண்ணாத நண்பர்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளை வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.